ராதே கிருஷ்ணா வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் சக்தி தேவி பூஜையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தோன்னு ஞாபகம் இருக்கா? சுரத மன்னனும் வணிகனும் சுமேத முனிவர்கிட்ட நவராத்திரி பூஜையை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. சுமேத முனிவர் சொன்னதை கேட்டதுமே சுரத மன்னனும் வணிகனும் ஆனந்தத்தால் அவரை வணங்கிட்டு தங்களுக்கு தேவியின் நவாக்ஷர மந்திரத்தை உபதேசம் செய்யுங்க, நாங்கள் எந்த ஆகாரமும் சாப்பிடாம நியமத்தோடு தியானிப்போம் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே சுமேத முனிவரும் அவங்க 2 பேர்த்துக்கும் அந்த மகா மந்திரத்தை உபதேசம் பண்ணாராம். அதுக்கப்புறம் அவங்க 2 பேருமே குருவை வணங்கிட்டு தெய்வத்தையும் வணங்கி ஒரு நதிக்கரை ஓரமாக அமர்ந்து தேவியின் நவாக்ஷர மந்திரத்தை ஜபம் பண்ணிக்கிட்டு தேவியின் 3 சரிதங்களையும் பாராயணம் செஞ்சுக்கிட்டு 1 மாதம் கழிச்சாங்களாம். அதுக்கப்புறமேட்டு அவங்களுக்கே தங்களுக்குள்ளார ஒரு திருப்தி உண்டாகிறத உணர்ந்தாங்களாம். அதுக்கப்புறம் இரவும் பகலும் இடைவிடாமல் தேவியை ஜப தியானம் செஞ்சுட்டு வந்தாங்களாம். 3 வருஷம் ஆனதுக்கப்புறம் தேவி அவங்களுக்கு கனவுல காட்சி கொடுத்தாங்களாம். அந்த தரிசனத்தால் 2 பேரும் சந்தோஷமாகி தேவியை நம்ம நேர்லேயே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மன உறுதியோடு மீண்டும் ரொம்ப கடுமையான தவம் இருந்தாங்களாம். அப்போ தேவி அவங்களுக்கு காட்சி கொடுத்து உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க அப்படின்னாங்களாம். உடனே சுரத மன்னனும் உன்னை பார்த்ததே எங்களுக்கு ரொம்ப பேரானந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் ராஜ்யமும் எனக்கு மீண்டும் கிடைக்கும்படி அருள் செய்ய வேண்டும் அப்படின்னாங்களாம். உடனே தேவியும் நீ உன்னுடைய ராஜ்யத்துக்கு போ, பகைவர்களும் உன்னுடைய அமைச்சர்களும் பகைமை நீங்கி உன்கிட்ட சரணடைவாங்க அப்படின்னாங்களாம். அதுக்கப்புறமேட்டு நீ உன் ராஜ்யத்தில் நெடுங்காலம் ஆண்டு கடலின் கால முடிவில் சூரியனை சேர்ந்து பிறகு பூவுலகில் மனுவாய் தோன்றுவாய் அப்படின்னாங்களாம். வணிகன் தேவியை பார்த்து தாயே, சம்சார வாழ்க்கை துக்கத்தை தான் விளைவிக்கிறது, இனிமேட்டு எனக்கு இந்த சம்சார வாழ்க்கை வேணாம், எனக்கு ஞானத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே தேவியும் உன் விருப்பப்படியே உனக்கு ஞானம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி அருள் புரிஞ்சாங்களாம். அதுக்கப்புறம் சுரத மன்னனும் வணிகனும் சுமேத முனிவரை வணங்கிட்டு அவங்கவுங்க இடத்துக்கு போனாங்களாம். சுரத மன்னன் தன்னுடைய ராஜ்யத்துக்கு போய் பகைவர்கள் இல்லாமல் ஆட்சி செய்தானாம். வணிகனும் என்ன பண்ணிட்டாரு, ஆத்ம ஞான சக்தியில் தேர்ச்சி பெற்று தேவியோட புகழை பாடி பரமானந்தம் அடைந்து ஜீவன் முக்தன் ஆனாங்களாம். அப்புறமேட்டு வியாசர் ஜனமேஜயன்கிட்ட சொன்னாங்களாம், ஜனமேஜயனே, இது வரைக்கும் சுரதமன்னன் அடைந்த பொருட்செல்வத்தையும் வணிகன் அடைந்த அருட்செல்வத்தையும் கூறினேன். நீ கேட்டு வந்த தேவி பாகவதத்தின் இந்த 5வது ஸ்கந்தத்தை எந்த மானிடன் கேட்கிறானோ அவன் சம்சார வாழ்க்கையில் உலக இன்பங்களை அனைத்தையும் ஆசையற அனுபவித்து புகழ் பெற்று தெய்வீக ஞானத்தையும் மோட்சத்தையும் பெற்று நித்திய திருப்தியோடு ஜீவன் முக்தனாக வாழ்வான் அப்படின்னு சொன்னாராம். வியாசர் ஜனமேஜயனுக்கு சொன்ன இந்த 5வது ஸ்கந்தத்தை நீங்களும் கேட்டுட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் சகல செல்வ சௌபாக்கியங்களோட சிறப்பாக வாழ்வீர்கள் அப்படின்னு சொல்லி சூத முனிவர் சௌனகாதி முனிவர்கள்கிட்ட சொல்கிறாங்க. நாளைக்கு 6வது ஸ்கந்தம் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே, பை. ராதே கிருஷ்ணா.